හායි මේක ලාස්ට් සන්ඩේ මමයි මගේ හස්බන්ඩුයි බයික් එකෙන් අනුරාධපුරයට ட்ராவல் කරපු vlog එකක්. இது நான் லாஸ்ட் சண்டே நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் அனுராதபுரத்துக்கு ட்ராவல் பண்ணின சின்ன vlog உண்டு. ඒ වුණාට ආනාலும் நான் இந்த vlogல මම මේ vlog එකේ මේකේ අනුරාධපුරේ ගියපු එක ගැන විස්තරයක් කියන්නේ නැහැ. ඒත් මට ඔයගලන් එක්ක ෂෙයා කරගන්න ඕනි කියලා හිතුණු පොඩි අදහස් ටිකක් කියනවා. நான் இந்த vlogல நாங்கள் அனுராதபுரம் போன விஷயங்களை பற்றி சொல்ல போகிறது இல்லை. பட் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணின சின்ன சின்ன விஷயங்கள் நான் ஷேர் பண்ண போகிறேன். ඉතින් මම ඉස්සෙල්ලාම vlog එක කිව්වා වගේ මීට කලින් vlog එක කිව්වා වගේ நான் முதல் ஒரு vlogல சொன்ன மாதிரி எங்களுக்கு ஸ்பெஷலான ஆட்களுக்கு நாங்கள் டைம் கொடுக்கறது டைம் ஒதுக்குறது வந்து எப்பயுமே எனக்கு ஒரு ஸ்பெஷல் விஷயம் உண்டு. අපේ මම කැමති අය මට කැමති අය වෙනුවෙන් කාලය වැය කරන එක මගේ එක විශේෂ දෙයක්, විශේෂ ඇක්ටිවිටි එකක්. සෝ ඉතින් මං කියන්න යන්නේ මම හැමදාම நான் எப்பயுமே මම ආදරය කරන අයට වැඩියේ මම කැමති අයට වැඩියේ நான் எப்பயுமே எனக்கு பிடிச்சவங்களை விட நான் ஒரு லவ் கேர் வச்சுருக்கிறவங்கள விட எனக்கு ரியல் லவ் கேர் ப்ரியோரிட்டி கொடுக்குறவங்களை මට ගොඩක් ආදරය කරන ප්‍රියෝරිටි එකක් දෙන කෙයා කරන අයට මගේ හිතේ and மைண்டில் எப்போயுமே ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் ஒன்று அவங்களுக்காக இருக்குது. ඒගොල්ලන් වෙනුවෙන් ලොකු ස්පේස් එකක් තියෙනවා මගේ හිතේ හැමදාම. සෝ මම ඒගොල්ලන් කැමති ගිෆ්ට් දෙන එක, ඒගොල්ලන් එක ටයිම් ස්පෙන්ඩ් කරන එක, ඒගොල්ලන්ගේ චුටි චුටි ට්‍රිප්ස් යන එක මම නම් ගොඩාක් කැමති දෙයක්. ඒ වගේ අයත් එක්ක நான் வந்து அப்படி என்னே ரொம்ப பிடிச்சவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, அப்புறம் சின்ன சின்ன ட்ரிப்ஸ் போகிறது, ஒரு லன்ச் டின்னர் போகிறது, அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே அது எனக்கு ஒரு தெரிஞ்ச வயசுலேருந்தே, எனக்கு புரிகிற வயசுலேருந்தே මට තේරෙන වයසේ ඉඳලම මම ඒකට ලොකු ප්‍රියොරිටි එකක් දෙනවා. සෝ ඒක කොහොමද කියන්නේ අර සමහර අය කියනවානේ ආදරය කරන අය වෙනුවෙන් පණ උනක් දෙනවා කියලා. ඒක නම් මම කරන්නේ නැහැ. சில பேர் சொல்லுவாங்க பாசம் வச்சிருக்கிறவங்க மேலே உயிரே கொடுப்பேன், அது செய்ய மாட்டேன். ඒ කියන්නේ මම ඉස්සෙල්ලාම ගොඩක් ආදරේ මට எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் வந்து நான். ஸோ அதுக்கு பிறகு தான் மற்றவங்க. ஸோ நான் எப்படியும் யாருக்காகவும் உயிர் கொடுக்க மாட்டேன். ඒක නිසා මං කවුරුත් වෙනුවෙන් පණ නම් දෙන්නේ නැහැ. හැබැයි ඒගොල්ලන් වෙනුවෙන් මගේ ජීවිතේ හැම වෙලාවෙම ලොකු ස්පේස් එකක් මං ඒගොල්ලන්ට ලබා දෙනවා. ඉතින් මමත් ඔයාලට කියන්නේ හැම වෙලාවෙම අපි සල්ලි මත්තෙම නැහෙන්නේ නැතුව நான் உங்களுக்கு சொல்ல வாரது என்னன்னா எப்பயுமே ஒரு காசு சொத்து சேர்க்கணுமென்று நினைக்காம உங்களோட ஃபேமிலிக்கு உங்களை பிடிச்சவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு ப்ரியாரிட்டி ஒன்று கொடுத்து பாருங்க. அது மாதிரி உலகத்தில் வேறொரு வேல்யூபிளான சொத்தே இருக்காது. සෝ ඒ වගේ ලොකු ප්‍රියොරිටි එකක් දීලා බලන්න ඔයාලට ආදරය කරන අයට, ඔයා ආදරය කරන අයට ඒ වගේ ලොකු වැලියබල් එකක් තියෙන දේපලක් වෙන කොහෙවත්ම නම් නැතුව ඇති. කැමති කෙනෙක් මේක පොසිටිව්ව ගන්න, නෙගටිව්ව ගන්න කෙනෙක් ඉන්නවා නම් ස්කිප් කරලා යන්න. பாசிட்டிவாக எடுக்க விருப்பமானாக்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளுங்க, நெகட்டிவாக எடுக்கிறாக்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. கீப் இன் டச்.